ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி மழை வந்துக்கிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் போலேயே இருக்குது. இன்றைக்கி ரொம்ப காரமாக ஏதாவது சாப்பிட்ணுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு ஐடியா கிடச்சிது. தோசை ஊற்றி நல்லா நெய் ஊற்றி அதில் நல்ல காரமான பொடியை தூவி விட்டு நல்லா மொறுன்னு நெய் பொடி தோசை சாப்பிட்லாம் போல் இருந்ததுங்க. அதனால தான் இப்போ நான் அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ காரமான பொடியை தூவிட்டு இருக்கேன். கொஞ்சம் நேரம் அதை அப்படியே மூடி வச்சுடுங்க. நல்லா மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா பார்த்தீங்கன்னா மொறுன்னு நெய் பொடி தோசை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி மழை டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள். எம்மியான நெய் பொடி தோசை சாப்பிட்லாம். பை ஃப்ரெண்ட்ஸ்.